ஹலோ எவ்ரிவன், வெல்கம் யூ ஆல். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் யூடியூப் சேனல் ஃபார் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்ஜின் ஆயில் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்ஜின் ஆயில், இன்ஜின் கூலண்ட் ஆயில் நம்ம எப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ யூடியூப்பில் நீங்கள் இன்ஜின் ஆயில்னு போட்டிங்க உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோ கிடைக்கலாம். ஸோ மற்ற வீடியோவிலேருந்து இந்த வீடியோ எப்படி பெஸ்ட்டு டிஃபர் ஆகுதுன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ மற்ற வீடியோவோட இன்ஜின் ஆயில் டைப்ஸ் என்னென்ன இன்ஜின் ஆயில் டைப்ஸ் இருக்குது, எந்தெந்த இன்ஜின் ஆயில் டைப்ஸ் எந்தெந்த வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பட் இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. ஏன் இன்ஜின் ஆயில் நம்ம கண்டிப்பாக இன்ஜினுக்கு யூஸ் பண்ணணும், ஸோ அப்படி யூஸ் பண்ணலைன்னா இன்ஜினில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப தெரிஞ்சது தான். ஸோ இன்ஜினுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு காம்பனன்ட் கிடையாது. ஸோ பல காம்பனன்ட் சேர்ந்து இருக்கிறத பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜின் சொல்லுவோம். ஸோ இந்த பல காம்பனண்ட்டும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா நமக்கு பவர் கிடைக்கும். ஓகே, இப்படி பல காம்பனண்ட்டும் சேர்ந்து கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது எல்லா காம்பனண்ட்டும் பார்த்திங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று கான்டாக்டாக இருக்கும். ஸோ அப்படி ஒன்றோட ஒன்று கான்டாக்டாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஃப்ரிக்ஷன் உருவாகும். இந்த ஃப்ரிக்ஷன் என்ன பண்ணுன்னா இன்ஜினோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா இன்ஜினோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஃப்ரிக்ஷனும் இன்ஜினோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ முக்கியமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஸ்பாட்ஸ் வியர் அண்ட் டேர் ஏற்படும். இந்த வியர் அண்ட் டேர் என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ளே இருக்க காம்பனன்ட்ஸோட ஒர்க் எபிலிட்டி குறைக்கும். அதோட ஆயிலையும் கண்டிப்பாக அது பார்த்திங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஸோ கம்பஷன் ப்ராசஸ் ஏற்படும் போது இந்த ஃப்ரிக்ஷன் மூலிமா பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ப்ராசஸ் ப்ராப்பராக ரன் ஆகலைன்னா கம்பஷன் ப்ராசஸ் பாதிக்கப்படும். ஓகே, ஸோ இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறது தான் நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோம்னா பார்த்திங்கன்னா இந்த கூலண்ட் ஆயில் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த இன்ஜின் ஆயில் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த இன்ஜின் ஆயில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு லூப்ரிகேஷன் படலத்தை உருவாக்கும். இந்த லூப்ரிகேஷன் படம் என்ன பண்ணணும்னா இன்ஜின் காம்பவுண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு சர்ஃபேஸ் மாதிரி செயல்படும். இது எக்ஸ்ட்ரா சர்ஃபேஸ் மூலிமா செயல்படுறதுனா என்ன ஆகும்னா ஸோ இன்ஜின் காம்பவுண்ட்ஸ் உள்ளுக்குள்ளே கான்டாக்டாக இருக்கும்போதும் இந்த எக்ஸ்ட்ரா சர்ஃபேஸ் பார்த்திங்கன்னா வியர் அண்ட் டேரை குறைக்கும். ஸோ இந்த வியர் அண்ட் டேரை குறைக்கிறதுனா என்ன ஆகும்னா ஸோ இன்ஜினோட காம்பவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் குறையும். வியர் அண்ட் டேர் மூலியமாக ஏற்படுகிற டெம்பரேச்சர் குறையும். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா கம்பக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ஹெல்ப் பண்ணும். இந்த இன்ஜின் ஆயில் தேவையில்லாத ஹீட்டெல்லாம் நீக்கும். ஸோ என்னென்ன காம்பவுண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நிறைய காம்பவுண்ட்ஸ் இருக்குது. நான் குறிப்பாக சில காம்பவுண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஸோ பீரிங், பிஸ்டன்ஸ், ரிங்ஸ், வால் சிஸ்டம்ஸ், சிலிண்டர் போர்ஸ், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இன்ஜின் பார்ட்ஸில் இருக்கிற தேவையில்லாத ஹீட்டை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுது. ஸோ இன்ஜின் ஆயில் ப்ராப்பராக யூஸ் பண்ணல என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அன்வான்ட் வியர் அண்ட் டியர் இருக்கும். ஸோ இதோட எண்ட் ரிசல்ட் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ஜின் காம்பவுண்ட்ஸோட லைஃப் பார்த்திங்கன்னா ரெடியூஸ் ஆகும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாக்கிங் இருக்கும். ஸோ எக்ஸாஸ்ட்டில் வர பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா அப்நார்மலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணினா வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ். ஸோ உங்களுக்கு இன்ஜின் ஆயிலோட எசன்ஸ் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் சொல்ல நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.